ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்வின் ஸ்பாட்டன், ஃபிட்னஸ் இன்ஸ்ட்ரக்டர் அண்ட் யோகா தெரபிஸ்டாக இருக்கேன். என்னுடைய ஸ்டுடியோ சென்னை வலசராவத்தில் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஒரு சின்ன எக்யூப்மெண்ட்டை பற்றி பேசணும். அதாவது நேற்று நான் ஒரு மிஷின் ஒன்று வாங்கிட்டு இருந்தேன். அது இந்த மிஷின் தான். அதாவது அப்டமன் எக்ஸசைஸ் செய்கிறதுக்காக இந்த மிஷினை யூஸ் பண்ணுவாங்க. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா நிறைய ஜிம்மில் இருக்காது. பட் ஒருவேளை நான் சொல்கிற ஃபெசிலிட்டிஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக இந்த மிஷின் நீங்கள் வாங்கலாம். ஏன்னா இந்த மிஷினில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா ரொம்ப இன்டென்ஸ் லெவலில் செய்யக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இந்த மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஃபேட் பர்ன் எடுத்து செய்கிறவங்க, மெடிசன் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, சப்ளிமெண்ட் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, முக்கியமாக இந்த 6 பேக் ரெடி பண்ணணும்னு நினச்சி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இந்த மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிஷினோட பேர் பார்த்திங்கன்னா அப்டமன், அதாவது அப்டமனல் கோஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோலர் கோஸ்டர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அப்டமன் கோஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சர்ச் பண்ணி அப்டமன் கோஸ்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு இதோட பிக்சர்ஸோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்துடும். நான் இது அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதை ஆக்சுவலாக 2008 இந்த மிஷினை நான் யூஸ் பண்ணேன். ஸோ ரொம்ப நாளாக சர்ச் பண்ணியிருந்தேன், எனக்கு இதோட பேர் தெரியல. ஸோ அதனால் இந்த பேர் இப்போ தான் எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. ஒரு 5 டேஸ் 6 டேஸ் பிஃபோர் எனக்கு ஞாபகம் வந்தோடனே இந்த மிஷினை நான் புக் பண்ணேன். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா முக்கியமாக யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஜிம்மில் இந்த மிஷின் இருக்காது. ஒருவேளை இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி போடுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மிஷின் இது. இந்த மிஷினில் பார்த்திங்கன்னா 2 ஒர்க் அவுட் செய்யலாம். ஒன்று அப்டமன், ரெக்டஸ் அப்டமனுக்காக இதில் ஒர்க் அவுட் பண்ணலாம். இன்னொன்று ஆப்ளிக்ஸ் எக்ஸசைஸ். எனக்கு இந்த பார்ட் அதிகமாக இருக்குது, இந்த சைடு ரொம்ப பெருசாக தெரியுது, டயர் மாதிரி, சில பேரில் டயர்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஃபேட்டை நீங்கள் டோன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று இந்த மிஷினுக்கு ஒரு அன்பாக்சிங் ரிவ்யூ கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் நம்ம பிரிக்க முடியாதான். இதோட டெக்னீஷியன் தான் பிரித்து அவங்க தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணுவாங்க. அது நேற்று முடிஞ்சிச்சு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததால் நான் இந்த மிஷினை பற்றி நான் போடுறேன். இந்த மிஷின் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்றது தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷோ பண்ணுறேன். ஸோ இப்போ நான் செய்கிறது அப்டமன், அதாவது ரெக்டஸ் அப்டமனுக்காக செய்கிற ஒரு ஒர்க் அவுட். இந்த எல்போவை இதில் ஹோல்ட் பண்ணிடணும். நம்ம எல்போவில் ஹோல்ட் பண்ணி பிடிச்சிருங்க. ப்ளஸ் இதில் நீல் சப்போர்ட்டோடு பண்ணிவிடுங்க. நம்முடைய ஃபீட்டை இதில் லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள். ஸோ இது ரெக்டஸ் அப்டமனுக்காக செய்கிறது. ப்ளஸ் இதே மிஷினில் பார்த்தீங்கன்னா இந்த சீட் இருக்கு இல்லையா, இந்த சீட்டை நீங்கள் டேர்ன் பண்ணிக்கலாம். ஆப்ளிக் செய்யணும் அப்படின்னா இந்த சீட்டை இப்படி டேர்ன் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, இப்போ ஒரு சவுண்டு வந்துடும். சவுண்டு வந்தோடனே இது ஆப்ளிக்ஸ் எக்ஸசைஸ்க்காக டேர்ன் பண்ணி லாக் ஆகிடும். சரியா? அந்த டைமில் நீங்கள் என்னென்னா உங்களோட நீல் டவுன் சைடாக நீல் டவுன் பண்ணிடணும். சைடாக நீல் டவுன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோக்கஸ் ஸ்ட்ரெயிட் ஃபோக்கஸில் தான் இருக்கணும். நீங்கள் சைடாக, இந்த சீட்டு சைடாக இருக்கிறதுனால நீங்கள் சைடாக திரும்பக்கூடாது. பாடி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். லோயர் பாடி டர்ன் பண்ணிடணும். சரியா? ஸோ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஃபோக்கஸ் பண்ணி செம்ம எஃபெக்டாக இருக்குது. சரியான எஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ணும்போது உங்களுக்கு சைட்ஸில் இருக்கிற ஃபேட் கண்டிப்பாக டோன் ஆகும். 6 பேக் எடுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மிஷினை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின். இதோடைய ப்ரைஸ்லாம் ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது, கம்மியாக தான் இருக்குது. அமேசானில் பாருங்கள். கண்டிப்பாக இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மிஷின். அதனால தான் கண்டிப்பாக என்னுடைய வியூவர்ஸ், என்னுடைய கிளைண்ட், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என்னுடைய சோஷியல் மீடியாவில் என்னை ஃபாலோ பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நான் இதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இதை பற்றி நான் இன்றைக்கி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் வேறு ஏதாவது புதுசாக நான் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.